வெல்கம் டு ஜிபி ஆடியோஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது இந்த 5.1 ஆம்பிளிஃபையர் தான். இந்த 5.1 ஆம்பிளிஃபையர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவங்க செஞ்சுருந்ததை ரீஅசம்பிள் பண்ண சொல்லி நம்மள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. அது வேலை இப்போ முடிஞ்சிருச்சு. அதை இப்போ வீடியோ எடுத்து போடுறேன். இதில் பார்த்திங்கன்னா முன்னாடி எஸ்டிகே ஐசி போட்டு அப்புறம் 12 சென்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட்டில் 44 ஐசி போட்டு அவங்க சென்டருக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. மிச்சம் சரவுண்ட் ரைட் லெஃப்ட்டு ஃப்ரண்ட் ரைட் லெஃப்ட்டு ரெண்டுத்துக்கும் எஸ்டிகே ஐசி போட்டிருந்தாங்க. 4392 போட்டிருந்தாங்க. அது மாதிரி சென்டரில் வாய்ஸ் பத்தலை அப்படின்னு சொல்லியும் புதுசாக உள்ள போர்டெலாம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி புதுசாக ஏதாவது உள்ள மாடலில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புதுசாக உள்ள மாடலில் போட்டுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபுல்லாகவே நம்ம ரீஅசம்பிள் பண்ணிவிட்டு ஏற்கனவே இந்த எஸ்டிகே 4392 ஐசியெல்லாம் எடுத்துகிட்டு 7265 ஐசி போட்டிருக்கோம். இதில் எது அந்த ஆம்பிளிஃபையரில் பழைய ஆம்பிளிஃபையரில் இருந்தது அப்படின்னா இந்த பேனலு, இந்த ஃப்ரண்ட் பேனலு, ப்ளூடூத் போர்டு, உள்ளே இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மரு, எஸ்டிகே 4191 ஐசி போர்டு. அப்படியே இந்த வீடியோவில் நம்ம அந்த ஆம்பிளிஃபையர் ஃபுல் அண்ட் டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே வந்த விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஆம்பிளிஃபையரில் ஃப்ரண்ட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஆன் ஆஃப் சுவிட்சு, டிவிடி 5.1, யூஎஸ்பி 5.1, செலக்டர் சுவிட்ச் தான். புஷ் பண்ணி விட்டிங்கன்னா டிவிடி 5.1, ரிலீஸ் பண்ணி விட்டிங்கன்னா யூஎஸ்பி 5.1. இது சப்போட வால்யூம் கண்ட்ரோலு. இது வந்து இந்த வால்யூம் கண்ட்ரோல்லாம் பார்த்திங்கன்னா அதில் இருந்தது தான். இந்த மாஸ்டர் கண்ட்ரோல் மட்டும் நம்ம புதுசாக போட்டிருக்கோம். சப்வூஃபர் கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா 100K, இது எல்லாமே 100K தான் அதில் இருந்துச்சு. சென்ட்ரு மட்டும் நம்ம 47K போட்டிருக்கோம். ஏன்னா அந்த கண்ட்ரோல் ஒர்க் ஆகலை. இந்த கண்ட்ரோல் வந்து இப்போ 47K எல்கான் கண்ட்ரோல் இதில் போட்டிருக்கோம். மற்றதெல்லாம் 100K. இது பார்த்திங்கன்னா எல்கானில் மாஸ்டர் கண்ட்ரோல் திருப்பி புதுசு போட்டிருக்கோம். இது சப்வூஃபர் வால்யூமு, இது சென்ட்ரு, இது சரவுண்டு, இது மெயின் வால்யூம்னு போட்டிருக்குது. ஃப்ரண்ட் ரைட் லெஃப்ட்டு, ஃப்ரண்ட் ரைட் லெஃப்டோட ட்ரபுளு, இது பேஸ் கண்ட்ரோல். இந்த 3 சுவிட்சு பார்த்தீங்கன்னா இது ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த யூஎஸ்பி ஒர்க் ஆகும். இதை ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா பின்னாடி உள்ள ஆக்ஸ் ஒர்க் ஆகும். இந்த டிவிடின்னு இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த டிவிடி வந்து நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்கனால இதையும் எம்டியாக விட்டுட்டோம். ஆனால் இன்டீரியரில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம். இன்டீரியர் பார்த்திங்கன்னா 20020ல் 5 ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர், இதில் இருந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான். இந்த இடத்துல அவங்க வந்து 35 வோல்ட்டு 4700 எம்எஃப்டியில் கெல்ட்ரான் கெப்பாசிட்டரும் நார்மல் டயோடும் போட்டிருந்தாங்க. நம்ம அதை எடுத்துகிட்டு 5050ல் கெல்ட்ரான் கெப்பாசிட்டரும் 3510ல் மெட்டல் டயோடும் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரெக்டிஃபிகேஷன் செக்ஷன் பார்த்தீங்கன்னா 12012க்காண்டி இந்த ரெக்டிஃபிகேஷன் செக்ஷன் யூஸ் பண்ணியிருப்போம். அப்படியே பவர் ஆம்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 7265 6 சேனலு. இது கேஎம்எஸோட போர்டு. அவங்க பார்த்திங்கன்னா அந்த ஸ்பீக்கர் டெர்மினலில் கெப்பாசிட்டர் கொடுத்துருவாங்க. அதனால் இதுக்கு நம்ம ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஸ்டிகே 4191, இது சப்வூஃபருக்கு. இது பார்த்திங்கன்னா 100 வாட்ஸு மோனோ பண்ணும்போது ஒரு 110 120 வாட்ஸுக்கு விட்டு ரீச் ஆகும்.
இதுக்கு வந்து என்னென்ன ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணணும், இது என்ன ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணணும்னு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். இது நம்ம ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணலாம் 6 சேனலுக்கு. இதுக்கு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் கொடுத்து எடுத்துருக்குறோம். அவுட்டு இதுலேயே போகும் பாருங்கள். அப்புறம் ப்ரோலாஜிக் பார்த்திங்கன்னா வசந்த் ப்ரைம் ப்ரோலாஜிக் தான் போட்டிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஐசியோட நம்பரு அப்படியே நம்மளுக்கு தெளிவாகவே தெரியும். பார்த்திங்கன்னா 4558 அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஐசி தான் இதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஜேஆர்சி ஐசி ஒரிஜினல் ஐசி தான் இதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரியே சப்வூஃபருக்கும் TL08 யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரிஜினல் ஐசி தான் இதில் இருக்கும். அதனால் எப்பொழுதுமே நம்ம இந்த ஒரிஜினல் ஐசி போட்டு யூஸ் பண்ணக்கூடிய ப்ரோலாஜிக் தான் எப்பொழுதும் யூஸ் பண்ணுவோம். அதில் மெயினாக பார்த்திங்கன்னா வசந்த், வின்னரு இந்த மாதிரி கம்பெனிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரிஜினல் ஐசியாகவே இருக்கிறதுனால ஆடியோ எஃபெக்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சப்வூஃபருக்கு தனி ஐசி, மற்ற எல்லா சேனலுக்கும் தனித்தனி ஐசி கொடுத்துருப்பாங்க. சென்டரை மட்டும் காமன் அவுட் எடுத்துருக்குறாங்க. இதோட ஒயரிங்க்கு பார்த்திங்கன்னா இந்த பக்கத்து டெர்மினல் கொடுத்ததில் வைக்காமல் கீழே அடியில் ஷால் பற்ற வச்சு நம்ம எடுத்ததுனால ஓரளவு ஒயரிங் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது இந்த ப்ரோலாஜிக்கு. அதனால் ரெகுலராகவே நம்ம இப்போ இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து இப்போ வந்தால் ப்ரைம் ப்ரோலாஜிக்கு இல்லாமல் ப்ரைம் பூமு நம்ம வந்து இப்போ வேணும்னாலும் நம்ம அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் என்ன விருப்பம் சொல்கிறாங்களோ அந்த போர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நான் எந்த மார்க்கெட்டில் நல்ல போர்டு எந்த போர்டு இருக்குதோ அந்த போர்டு நம்ம இப்போ யூஸ் பண்ணி இதில் வச்சு கொடுத்துருவோம். சிக்னல்ஸுக்கு பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே சீல்டு ஒயர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அந்த சிக்னல்ஸுக்கு மட்டும் ஆப்போட இன்னு இந்த சின்ன கண்ட்ரோல்லேருந்து மாஸ்டர் கண்ட்ரோலுக்கு வர வழிக்கு எல்லாத்துலேயுமே சீல்டு ஒயர் தான் போட்டு யூஸ் பண்ணியிருப்போம். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு துளி கூட ஹம்மிங் இருக்காது. ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா சன்னோட ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் STK4191க்காண்டி மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்ப்ளிஃபையரில் இதோட ரேட்டு என்ன வரும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து உங்களுக்கு தம்ப்நெயில்ல கொடுத்துருப்பேன். இதில் வந்து ஆம்ப்ளிஃபையரில் அந்த தம்ப்நெயிலில் போடுற ஆம்ப்ளிஃபையருக்கு இந்த ஆம்ப்ளிஃபையர் இந்த ஐசிக்கு பதிலாக 2030 6 ஐசி இல்லைன்னா 5 ஐசி இருக்கும். இல்லை எனக்கு 7265 வேணுனாலும் 7265 போட்டு கொடுத்துடலாம். இப்போ 7265னா கொஞ்சம் ரேட்டு கூட வரும். 2030னா உங்களுக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். நான் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிடுறேன். ப்ளூடூத் போர்டு பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ளூடூத் போர்டு அது ஏற்கனவே அதாவது ஆம்ப்ளிஃபையரில் இருந்ததே ப்ளூடூத் போர்டு அதை தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கார்டு ஒன்று வச்சுருக்குறேன் அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்காண்டி. அது ஒரு 10 கார்டு விசிட்டிங் கார்டு கொடுக்கணும், அதுக்காண்டி வச்சுருக்கேன். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் எல்லா ஆம்ப்ளிஃபையர்லையும் இருக்க மாதிரி ஸ்பீக்கர் டெர்மினல்ஸ் இருக்கும். ஃபியூஸு, ஏசி கார்டு அவ்வளோதான் இருக்குது. இதில் என்னென்ன மாதிரியான ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தடவை பார்த்துருவோம். இப்போ நீங்கள் 2030 யூஸ் பண்ணால் எப்படி என்னென்ன ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணணும், 7265 யூஸ் பண்ணால் என்னென்ன ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணணும், அது மாதிரி 4141க்கு என்ன சப்வூஃபர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 7265க்கு நீங்கள் 4 இன்ச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் 4 இன்ச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 30 வாட்ஸ் 4 ஓம்ஸோ 8 ஓம்ஸோ ஸ்பீக்கரு வித் டியூட்ரு. ரைட் லெஃப்ட்டுக்கு மட்டும் டியூட்ரு யூஸ் பண்ணிக்கோங்க. சென்ட்ரு சரவுண்டுக்கு வந்து தேவையில்லை. ரைட் லெஃப்ட்டுக்கு நீங்கள் ஒரு 6 இன்ச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ் எஃபெக்ட்டுக்காண்டி 6 இன்ச்சு போட்டு கொஞ்சம் பாக்ஸ் லென்த்தாக யூஸ் பண்ணிக்கிட்டு டியூட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். மிச்சம் 3 சேனலுக்கும் நீங்கள் 6 இன்ச்சு போடணும்னு அவசியம் இல்லை, 4 இன்ச்சே போட்டுக்கலாம். அதே மாதிரி STK4191 இந்த ஐசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐசியில் நீங்கள் 12 இன்ச்சே ரன் பண்ணலாம். நான் உங்களுக்கு 12 இன்ச்சு dainty ரன் பண்ணி காட்டுறேன், வீடியோ எண்டில் வரும். இதில் வந்து கன்ஃபார்மாக 8 ஓம்ஸ் நீங்கள் போடலாம். 8 ஓம்ஸு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அதாவது லைஃப் நல்லா வரும். 4 ஓம்ஸு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா டூயல் மேக்னெட்டில் 12 இன்ச்சு இருந்துச்சுனாலும் நீங்கள் போடலாம். அது வந்து 8 ஓம்ஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஹீட் அதிகமாக ஆகும். 8 ஓம்ஸு போடுறது நல்லது. எந்த 12 இன்ச்சாக இருந்தாலும் இது ரன் பண்ணும். JBL கூட ரன் பண்ணும். ஆனால் இந்த மாதிரி நம்ம JBL கூட ரன் பண்ணோம், இந்த மாதிரி 12 இன்ச்சு ரன் பண்ணோம். அது நல்ல ரிசல்ட் வந்து அந்த JBLோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற எஃபெக்ட் இருக்குமானா
அது இருக்காது தான். ஆனால் இது ரன் பண்ணுறதுக்கு ஜேபிஎல் கூட நீங்கள் இதில் போட்டிங்கன்னா ரன் ஆகும். நான் உங்களுக்கு டெயின்டி ரன் பண்ணி காட்டுறேன். 12 இன்ச்சு. வேறு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இப்போ 2030 இதுக்கு பதிலாக 2030 நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி தான் 4 இன்ச்சு இல்லை 6 இன்ச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கஸ்டமர் நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க, இதில் வந்து 8 இன்ச்சு போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக 8 இன்ச்சு போடலாம். 40 வாட்ஸில் 8 இன்ச்சில் இருக்குது. அந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டு லெஃப்ட்டுக்கு மட்டும் 8 இன்ச்சு போடுறதா இருந்தால் போட்டுக்குவாங்க. மற்றதுக்கு 6 இன்ச்சு கூட போட்டுக்குவாங்க. ஏன்னா முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு 6 இன்ச்சுன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் 8 இன்ச்சு கூட போட்டுக்கலாம். 5 சேனலுக்கு உங்கள்கிட்ட அதான் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே போட்டுக்குவாங்க. இல்லை புதுசாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் 6 இன்ச்சில் எல்லாமே வாங்கிக்கிறது நல்லது. நல்லாயிருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். பாக்ஸோட டெப்த்து அதிகமாக இருக்க மாதிரி ரைட்டு லெஃப்ட்டுக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. இதோட ஆடியோ எஃபெக்ட்டு நம்ம இப்போ வந்து அடுத்தது வந்து இப்போ அப்படியே ப்ளே பண்ணுறோம். கண்டினியூ ஆகும். இதில் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா dainty 12 இன்ச்சு. dainty தான் அவங்க யூஸ் பண்ணுறது. அது கஸ்டமரோட சப்வூஃபர் தான் இது. அவங்க ஃபுல்லாகவே நம்மள்கிட்ட கொடுத்துட்டு எல்லா ஸ்பீக்கரும் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு எல்லா ஸ்பீக்கரையும் சரியில்லாத மாற்றி கொடுத்துருங்க அப்படின்லாம் சொல்லி ஃபுல்லாக ஒரு ரிவ்யூருக்கு மாதிரி கொடுத்துருந்த ஆம்பிளிஃபையர் தான் இது. இதில் வந்து நான் உங்களுக்கு 12 இன்ச்சு daintyயும் இந்த 10 இன்ச்சு daintyயும் நான் உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுறேன். 12 இன்ச்சு dainty பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. இப்போ செட்டை ஆன் பண்ணுற பாருங்க. இந்த செட்டில் இன்னொன்று மெயினாக சொல்ல வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேன் வந்து வைக்கிறதுக்கு உள்ளார வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் சைட்லேயும் அவங்க எந்த விதமான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அந்த இடத்துல கட்டிங் ஒன்று இருக்கும். பழைய இது புது கேபினெட்லாம் வாங்கும்போது இந்த இடத்துல கட்டிங் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஃபேனை பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருந்தாங்க, இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல வச்சுருக்கிறது வந்து சேஃப்டின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தெரியாமல் ஒரு ஒயர் கூட அதில் பட்டுச்சுனாலோ அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே வச்சுருந்தாங்க, இந்த இடத்துட்டா கரெக்டாக இருந்தது. இந்த இடத்துட்டா கரெக்டாக அவங்க வந்து ஐசியில் ஃபேன் படுற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம இங்கே பின்னாடியை வந்து வச்சோம்னா இந்த பின்னாடியை வந்து ஹீட்டை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்து விட்ருணும். இப்போ இந்த இடத்துல இல்லாததுனால நம்ம வந்து ஃபேனை பார்த்திங்கன்னா மேலே வச்சுருக்குறோம். இப்படி ஸ்லாண்டிங் டைப்பில், அதாவது படுக்க வசத்தில் ஹீட்ஸிங்கை வச்சு நம்ம ஆம்பிளிஃபையர் செய்யணும்னா அதை விட இந்த மாதிரி செங்குத்தாக வச்சு நம்ம அசம்பிள் பண்ணும்பொழுது ஹீட்டு சீக்கிரம் ரெடியூஸ் ஆகும். இப்படி மேலே தான் இந்த ஆவி பார்த்திங்க, அதாவது ஒரு டீயே வச்சுருக்கணும் அப்படின்னா சூடான டீவில் அந்த ஆவி பார்த்திங்கன்னா மேலே தான் போகும் அந்த ஹீட்டு குறையறதுக்கு. அதே மாதிரி தான் ஐசிலையும் இப்படி மேலே தான் அந்த ஹீட்டு குறையும். அதனால மேலேருந்து அப்படியே பிடிச்சி அந்த ஹீட்டை இழுக்கிற மாதிரி நம்ம மேல் சைடில் டாப்பில் ஃபேன் வச்சுருப்போம். பாருங்கள், இதில் வந்து ரைட் லெஃப்ட்டுக்கு இந்த ஸ்பீக்கரும் இந்த ப்ளூ கலர் ஸ்பீக்கரும் ப்ளூ கலர் பாக்ஸும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். சரவுண்டுக்கு அப்புறம் அந்த பாக்ஸு கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி இன்னொரு பாக்ஸு கனெக்ட் பண்ணியிருக்கேன். சென்டருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது சென்டர் பாக்ஸு. இதுதான் சப்வூஃபரை இப்போதைக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே 10 இன்ச்சு dainty வந்து உங்களுக்கு அந்த இது இப்போ ஆடியோ ரிசல்ட்டு போட்டு காட்டுறேன். ஒரு சேனலாக ஆடியோ எஃபெக்ட் வச்சு காட்டுறேன் பாருங்கள். லேசாக ஆடியோ எஃபெக்ட் வச்சுட்டு சவுண்டு கம்மி பண்ணிட்டேன். இந்த இதில் எல்லா சேனலுமே பார்த்திங்கன்னா 0ல் இருக்கும். பேஸ் ட்ரபிள் மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லாமே 0ல் இருக்குது. ஃபஸ்ட்டு சென்டர் வைஸ் வைக்கிற பாருங்க. சப்வூஃபர் மட்டும் தனியாக வைக்கிற பாருங்க.
சப்வூஃபரோட பேப்பர் மூமெண்ட் பாருங்கள். ஃபுல்லாகவே ஆடியோ எஃபெக்ட்டு 8 செகண்ட் அப்படியே நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், அப்படியே இப்போ வீடியோ எகைன் ப்ளே பண்ணிவிட்டு சப்வூஃபர் மூமெண்ட் பார்க்கலாம். அதுக்கடுத்து 12 இன்ச்சு சப்வூஃபரு dainty கனெக்ட் பண்ணி அடுத்தது காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இப்போ 12 இன்ச்சு dainty, இந்த dainty எதனா இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதோடதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஆடியோ எஃபெக்ட்டு. காப்பிரைட் கிளைம் வந்துடும், அதனால் பாஸ் பண்ணிட்டேன். திருப்பி ஃபுல்லாக இப்போ போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆடியோ எஃபெக்ட் ஃபுல்லாக வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அப்படியே ஆடியோ எடுத்த வீடியோவாக அப்படியே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் சென்ட் பண்ணிடுறேன். இதோட அதை இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர்ஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம செஞ்சு கொடுத்துறோம், பார்சலில் அனுப்பி வச்சுருவோம். நம்ம செய்கிற ஆம்பிளிஃபயருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்வீஸ் வரும்போது ஸ்பேருக்கு மட்டும்தான் பணம். அது எவ்வளவோ ஸ்பேருக்கு எவ்வளோ பணம் மட்டும்தான் வாங்குகிறோம். சர்வீஸுக்கு பணம் வாங்குறது இல்லை. அதையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நம்மளோட வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், நம்மளோட பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா மட்டும் நீங்கள் ஆம்பிளிஃபயர் ஆர்டர் கொடுத்தா போதும். உங்களுக்கு ஆம்பிளிஃபயர் ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கம்பல்சரி கிடையாது. பாருங்கள், நம்மளோட வீடியோஸு கீழே இருக்கும், நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்கும், அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போதும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.